to like literally setting up your lunch table when you heard about the news. And yeah, I think Dhanush da first ungalukku sonnara appinte. Yeah, he called me first and then he said, oh my god, I'm so glad no one else called you. I'm the first one. I said, yeah. He said, congratulations. Sonnanga. I said, for what? என்ன ஃபார் வாட் கேக்குறேன். ஆன் எ ரேண்டம் ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் தட் இஸ் த கால் சேஸ் லைக் கங்க்ராச்சுலேஷன்ஸ். எதுக்கு? மேக்ஸ் சென்ஸ். யா, ஏதோ கரெக்டா பண்ணியிருக்கோம், அதனால தான் ரெக்கக்னிஷன் வருது. ஸோ அதனால நம்ம ஒன்றும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. அது வந்து ரொம்ப செரிபிரல், அது வந்து இன்டெலெக்சுவல் ஆகிடும். ஆ, இப்போ நான் சேஞ்ச் பண்ணி நான் வேற டைப்ல நான் பண்ண போறேன். அதெல்லாம் அவ்வளோ எல்லாம் நம்மளை சீரியஸாக எடுக்கக்கூடாது. நம்ம ஹாப்பியாக இருக்கணும். தட்ஸ் மை ஃபிலாசபி. இட்ஸ் நாட் ஈஸி டு டூ சட்டில் திங்ஸ். ஆக்சுவலி கிராஸ் திங்ஸ் ஆர் ஈஸியர் டு டூ. லைக்ஸ் you know, showing crying and screaming or... Hi, welcome to Cinema Express. இன்னைக்கு நம்ம கூட நித்யா மேனன் இருக்காங்க. She's the talk of the town after winning the national award for her role in திருச்சிற்றம்பலம். Hi, Nithya. Hi. How are you? Good. Great. Actually, before we start the interview, I want to say one small thing. I saw or interview la paathe neenga solirundinga in the character oda win vandu is a big thing because people will start recognizing how even comedy and the mari chinna simple commercial films romantic roles la irukkaradhu kuda it's important abingiradhu. But personally I feel like I was saying it's not about being important, it's that actually that is acting, like that is work, and you have to, it's not easy to do subtle things. Actually gross things are easier to do, like you know, showing crying and screaming or like you know, doing very actually doing subtle things are not that easy. Writing that is not easy, directing that is not easy. So as artists in the field, like we all know that, like that it's not you know, in general the consensus is that what, this is like a simple film or it's a very it's not a great perform, it is a performance. So that was something that was always there on my mind, like that people should understand that performance is, you know, everything, even the most subtle thing. For example, Raghuvaran and all that, if you see Raghuvaran, it like you won't, he won't react too much at all, but there's something extraordinary about what he does. He doesn't do anything too dramatic, but if you see, there's something so extraordinary about his performance. So it is a performance, even if it is subtle or if it's, you know, so the fact that the award came for that character itself opens up that thought process that of what is really performance, or what is even a performance, not just by itself, it is also the writing, it is also direction, it's everything together. So all of that is, you know, to bring out something simple is not easy. Exactly. So that's exactly what I wanted to also tell, you know, how about the writing and all. Na padam paakumbodhu enakku Shobana, I felt like na edho in my one point in my life I was Shobana. So எனக்கு அவ்வளோ ரிலேட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், when I saw it on the big screen, I was more than happy to see myself represented. So I think in the award வந்து it opens doors for filmmakers இன்னுமே இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எழுதுறதுக்கு, something yes, way more relatable than say even a biopic or something we may not directly relate to. ஆனா இது வந்து நம்ம இன்னுமே ரிலேட் பண்ணிப்போம். So I'm really happy for that. I hope it really opens doors. I think நம்ம 2 days க்கு அப்புறம் பேசுறோம் இந்த ஹோல் awards announced aagi, that whole wave of, I'm pretty sure you would have gotten a wave of appreciation and congratulations and all of that. Adala onja or 2 days aidichu, ippo ungalku and the calls la vandirukka, you still receiving calls, and what is one of the best wishes you received? Yes, it's still coming in, and I'm still getting the messages, but it has definitely reduced. Today I traveled and I'm like, you know, I was on the flight and everything, so I put everything off. But on the first day it was very overwhelming, and it was adu vandu it coincided with 2 days that I'd planned to do some work. So there were people in my house and we were planning to work on a script and we were discussing it, and so adu vandu plan panni and the rendu naal namma vandu plan panni, it was a full day job. So on the time la this happened,
So I had to pick one. I chose work. So I had to put my phone on silent and put it away. So work ஆனதுக்கப்புறம் 11 o'clock நான் வந்து அந்த போய் ஃபோனை எடுத்து அந்த மெசேஜஸ் எல்லாம் ரிப்ளை பண்ணி எல்லாம் ஃபினிஷ் பண்ணும்போது 6 o'clock. Then again I had to wake up. So for 2 days I have not slept. Because that's, I was working. That's not a great... It's a good problem to have, but I was working full day and then night I was doing this, and then again the next day, then today I woke up again to catch my flight. So it's been 2 days of no sleep. I think you can see it on my face, but that's it's romba I mean, this has not happened since enoda first Telugu film vandapo. That was my first introduction, like, in a big way to people, I think. And the time la and the mari overwhelming ah irundhathu. I handled it quite badly then. I didn't want, like, I just went into a shell. Like, yaarukku onnume reply pannala. I just, like, left everything and went into a shell. But I think I handled it a little better this time. But what is the best compliment? It's very difficult to tell. Yena, na generala... நான் ரெண்டு ட்ரெண்ட் நான் பார்த்தேன். ஒன்னு வந்து எல்லாரும் கால் பண்ணி எங்க அம்மா ரூம் குள்ள வந்துட்டு சொன்னா, ஏய் நித்யாவன் கிடைச்சிருக்கு தெரியுமா, எங்க அம்மா சொன்னாங்க விஷ் பண்ணு, நித்யாவன் விஷ் பண்ணு சொன்னாங்க, எங்க அப்பாவுக்கு விஷ் பண்ணுன்னு சொல்றாங்க. சோ அ லாட் ஆஃப் மெசேஜஸ் ஐ சா லைக் திஸ், மை மதர் டோல்ட் மீ, எங்க அம்மா சொன்னாங்க, எங்க அம்மா வந்து விஷ் பண்ண சொன்னாங்க, அவளுக்கு கிடைக்கணும்னு நான் ரொம்ப ப்ரே பண்ணிட்டு இருந்தேன் அவளுக்கு கிடைக்கணும்னு. சோ ஐ தாட் தட் வாஸ் அ வெரி பியூட்டிஃபுல் திங், you know, நம்ம தட் ஒரு அவார்ட்னா எனக்கு வந்து எவ்ரிதிங் ஷுட் பி சோல்ஃபுல். ஸோ அவார்ட்னாலும் இட் ஷுட் பி கனெக்டட் டு சம்திங் லைக் திஸ், யூனோ. ஐ ஃபெல்ட் தட் மேபி ஐ டச்ட் அ சர்டன் டெமோக்ராஃபிக் ஆஃப் பீப்புள் ஹூ டோன்ட் ஹாவ் இனஃப் ஃபிலிம்ஸ் லைக் ஃபார் தெம், ஃபார் வாட் தே லைக். மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ஒரு மாஸ் பாய்ஸ்க்காக பண்ணுற ஃபிலிம்ஸ், அண்ட் யூனோ தெர் இஸ் அ டெமோக்ராஃபிக் ஃபார் விச் somebody should make films. So I used to say, let me do it, you know, that like films that other kind of people who are like, you know, who don't want to get too excited in the theaters and the mari irukama, like they want to watch soulful things. So I feel like that happened, that was a beautiful thing. Another thing I noticed is that mostly ellarume avangalukku kedicha mari avanga happy ah irukanga. So it made me really feel humble, and I was very very moved, like avangalukku avlo pudikuma enna, like they are like, you know, they are feeling like avanga win ana mari. So yeah, right. Neenga vandha lead actor ave or 16 years irukinga industry la. So nariya roles pannumbodhu when you enak therinja neenga ella roles me ungala heart and soul kuduthu. No. Oh, you're counting 2008, the... I did a film, then I went to college, I studied, then I came back. So, I don't count it like that. I would say from 2009 or 10, something like that. So, yeah. 14? I'm too bad. 14, yeah. 14 years. It's a lot. Right. So, okay, 14 years na eduthukka kuda nariya roles ellame you will give your equal hard work ta kuduthirpinga, but நமக்குன்னு ஒரு மைண்ட்ல ஒரு தாட் இருக்கும்ல, மேபி இந்த படத்துக்கு இந்த ரெகக்னிஷன் கிடைக்கும், மேபி இந்த படத்துக்கு கிடைக்காது, நமக்கு ஓவரால் ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் பார்க்கும் போது உங்களுக்கு இருந்திருக்கும். திருச்சிற்றம்பலத்துக்கு டிட் யூ வில் ஹேவ் எங்கேயாவது ஒன் ஃபைன் டே டியூரிங் அ ஷவர் ஆர் சம்திங்? நோ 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 ஐடியா. நோ, பிகாஸ் பிகாஸ் எக்ஸாக்ட்லி திஸ் லைக் ஐ ஃபெல்ட் லைக் ஓகே ஃபிலிம் ஃபேர் ஓகே, பட் ஒரு நேஷனல் அவார்ட்னா சர்டன் ஜானர் எப்பவுமே இருந்தாதான் அது இருக்கும். கொஞ்சம் நம்ம பயோபிக் பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் ப்ராஸ்டெத்திக்ஸ் போடணும், இல்லைன்னா பயங்கரமா ஏதோ ஏன்னா இல்லைன்னா ஏதாவது ஒன்று இருக்கணும், லைக் சோஷியல் அவேர்னஸ் அந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட் அப்படி இருக்கணும். ஸோ நம்ம பண்ற படம் வந்து அந்த ஜானர் வந்து ரெக்கக்னைஸ், லைக் ஐ செட் இனிஷியலி, அது டில் ரீசன்ட்லி இட் டசன்ட் கெட் ரெக்கக்னைஸ்ட் ஆஸ் அ லைக் அ பிக் பர்ஃபார்மன்ஸ் திங். ஸோ ஐ ரியலி டென்ட் எக்ஸ்பெக்ட் இட் அட் ஆல், அண்ட் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் இதெல்லாம், லைக் ஐ டோன்ட் ஈவன் நோ தட் திஸ் இஸ் த டைம் ஃபார் இந்த அவார்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இட் வாஸ் ஆக்சுவலி அ கம்ப்ளீட் ஷாக்.
அதான் நான் படிச்ச யூர் லைக் இட்லி செட்டிங் அப் யுவர் லஞ்ச் டேபிள் வென் யூ ஹர்ட் அபவுட் தி நியூஸ் அண்ட் யா ஐ திங்க் தனுஷ் ஐ தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னாரு அப்படின்ட்டு. யா ஹி கால் மீ ஃபர்ஸ்ட் அண்ட் தென் ஐம் சோ கிளாட் லைக் ஹி செட் ஓ மை காட் ஐம் சோ கிளாட் நோ ஒன் எல்ஸ் கால்ட் யூ ஐ ஆம் தி ஃபர்ஸ்ட் ஒன் ஐ செட் யா ஹி செட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்னாங்க ஐ செட் ஃபார் வாட் என்ன ஃபார் வாட் கேக்குறேன் on a random Friday afternoon that is the call says like congratulations எதுக்கு makes sense yeah amazing amazing but எனக்கு என்ன like because you say this about how in the genre வந்து இதுக்கு வருமா தெரியல national award க்கு worthy ஆ இருக்குமா தெரியல நான் அதே தான் நானும் I was thinking இது உங்களை பொறுத்த வரைக்கும் வாட் வாஸ் ஐ மீன் நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க இந்த கிரைட்டீரியா எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது பட் இப்போ நவ் தட் நீங்க இந்த ரோல்காக வின் பண்ணிருக்கீங்கன்றப்போ இது என்னவா மாறும் ஃபார் தி பீப்புள் அந்த அப்கமிங் ஃபிலிம்ஸ்க்கு பர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஹவு பாசிட்டிவ் இஸ் இட் கோயிங் டு சேஞ்ச் நீங்க நினைக்கிறீங்க லைக் தி கிரைட்டீரியா இட் செல்ஃப் ஃபார் தி வின் ஐ டோன்ட் நோ பட் ஐ திங்க் அஃப்கோர்ஸ் அந்த ஒரு எஃபெக்ட் இருக்கும் பிகாஸ் பர்ஃபார்மன்ஸ்னா இதுவும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒர்க் குட் ஒர்க்னா இதுவும் ஒரு குட் ஒர்க் நான் சொல்றது ஆக்டிங் மட்டும் இல்லை அதுல இருக்கிற ரைட்டிங் அதுல இருக்கிற டிரெக்ஷன் ஆக்டிங் இது மூணுமே ஆல் த்ரீ டுகெதர் ஒன்லி பிகம்ஸ் அ பர்ஃபார்மன்ஸ் ஸோ தட் ஒர்க் இஸ் திஸ் இஸ் ஆல்சோ சம்திங் குட் சம்திங் எக்ஸ்ட்ராடினரி இட் கேன் பி சம்திங் தட் யூனோ அந்த மாதிரி ஸோ ஐ வுட் லவ் தட் பெர்ஸ்பெக்டிவ் அது கொஞ்சம் வைடரா போனால் நல்லா இருக்கும் இது மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ்னா ஒரு மாதிரி அந்த அவார்ட் கிடைக்கிறதுக்காக சர்டன் ஃபிலிம்ஸ் பண்ணுவோம் தட் ஷுட் நாட் பி த கேஸ் யூ ஷுட் ஜஸ்ட் டூ அ ஃபிலிம் லைக் இப்போ இஃப் ஐ டூ ஃபிலிம்ஸ் தட் ஆர் சிம்பிள் அண்ட் லைட் ஹார்ட்டட் பீப்புள் ஹூ டோன்ட் ஹாவ் தட் சட்டில் ஐ ஆர் பீப்புள் ஹூ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் த நியூஆன்சஸ் வில் சே திஸ் இஸ் நாட் யூனோ குட் இனஃப் பட் இட் இஸ் ஆல்சோ of performance so I think it will be good to, that's why I felt happy in the padathukku varnu ana everyone I spoke to said no of course for this film this you know this was but yeah I'm happy it was for this film and not something that else that I did which is more darker or more dramatic right neengale sonninga indha mari story direction and performance all play a role appadina என்ன பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் ஒரு ஆக்டருக்கு ஒரு குட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னா கோ ஆக்டர்ஸ் ஆல்சோ மேட்டர் அலாட் அவங்களோட அந்த ஒரு கோஆபரேஷன் அண்ட் குட் வேவ் லென்த் அண்ட் டைனமிக் இருந்தாதான் நம்மளால நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும் சோ அஃப்கோர்ஸ் தனுஷ் சார் பாரத் ராஜா சார் அவங்களோட தான் மேஜர் ஸ்கிரீன் ஸ்பேஸ் நீங்க ஷேர் பண்ணீங்க படத்துல சோ ரெண்டு பேருமே பெட்டர் தென் சோ கேட்க புதுசா கேட்கறதுக்கு இல்ல பட் என்ன ஆஸ்பெக்ட் ஸ்பெசிபிக்கா எஸ்பெஷலி பாரத் ராஜா சார் ஏன்னா ஐ திங்க் தோஸ் வர் த சீன்ஸ் தட் ரியலி மேட் அஸ் லாஃப் அண்ட் என்ஜாய் ஷோவன் ஆட் டு த ஃபுல்லஸ்ட் So, இவங்க ரெண்டு பேரோட எந்த ஆஸ்பெக்ட்ஸ் ரியலி ஹெல்ப் யூ அஸ் அன் ஆக்டர் இந்த படத்துக்கு யூ நோ பாரதி ராஜா சாரோட ஆக்டிங் எனக்கு ஐ ஃபீல் ஹீ ஷுட் ஹவ் ஆல்சோ காட் அ நேஷனல் அவார்ட் ஃபார் தட் யூ நோ இட் வாஸ் எக்ஸ்ட்ராடினரி நம்ம வை இஸ் இட் எக்ஸ்ட்ராடினரினா நம்ம யோசிச்சு பார்த்தா அது கேன் இட் எவர் பி ரீக்ரியேட்டட் பை எனி ஒன் எல்ஸ் யூ நோ இட் கேன் நாட் அவங்க பண்ணது வந்து வேற யாரும் பண்ண முடியாது ஐ டோன்ட் நோ இட்ஸ் ஜஸ்ட் சோ யூனிக் அண்ட் சோ பிரில்லியன்ட் ஸோ எல்லாருமே ஐ திங்க் எவ்ரி ஒன் ஸ்டாண்ட்ஸ் ஆன் த ஈக்குவல் பிளேன் ஹியர் யூனோ தனுஷ் பாரதிராஜா சார் பிரகாஷ் ராஜ் சார் நீ ஐ ஃபீல் நம்ம வி ஆர் டுகெதர் ஐ ஆல்வேஸ் ஃபீல் லைக் அ சர்க்கிள் அண்ட் வி ஆர் லைக் குவார்ட்டர் ஸோ என்ன நம்மளுக்கு எந்த ரெக்கக்னேஷன் கிடைச்சாலும் இட் பிலாங்ஸ் ஆக்சுவலி டு ஆல் ஆஃப் அஸ் ஆஸ்பெக்ட்ஸ்னா ஒரு கொலாபரேட் பண்ற ஒரு intention இருக்குல்ல அது எல்லாருக்குமே இருக்கணும் அங்க அண்ட் வி ஆல் ஹேட் இட் வி வர் வெரி கிளியர் அபவுட் இட் ரைட் ஃப்ரம் த பிகினிங் தனுஷ் வாஸ் வெரி கிளியர் தட் இதுல வந்து இது வந்து ஒரு ஒருத்தர் ஃபிலிம் இல்லை இதுல இந்த நாலு பேர் ஒன்னா நம்ம சேர்ந்து ஒர்க் ஆனால்தான் அந்த படம் ஒர்க் ஆகும் ஸோ ஹி வாஸ் வெரி கிளியர் ரைட் ஃப்ரம் த பிகினிங் தட் தீஸ் ஆர் த ஃபோர் பீப்புள் ஐ வாண்ட் எப்படியாவது இந்த நாலு பேர் தான் எனக்கு வேணுங்கிறது ஹி வாஸ் வெரி கிளியர் அபவுட் இட் அண்ட் ஹி வாஸ் ரைட் யூனோ ஹிஸ் விஷன் வாஸ் ரைட் பிகாஸ் த ஃபிலிம் ஒர்க் ஸோ அந்த நம்ம வந்து நாட் ஜஸ்ட் ஆக்டர்ஸாவே இல்லை அஸ் ஹியூமன் பீயிங்ஸ் வி வர் வெரி வெரி ரொம்ப கோஆப்ரேட்டிவ் அண்ட் கொலாபரேட்டிவ் லைக் அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருந்தது நீங்க ஃபிலிம்ல பாக்குற அந்த ஃபேமிலி எனர்ஜி அங்க இருந்தது ஷூட்ல
ஐ திங்க் ஒரு நிறைய கிவ் அண்ட் டேக் இருந்தது. இந்த சீன் இவங்க எஸ் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவா அண்ட் ஆல்சோ நடிக்கட்டும், இந்த சீன் நான் நடிக்கிறேன். எல்லாரும் யா அண்ட் ஆல்சோ எல்லாருக்கும் எல்லார பார்த்தாலும் ரொம்ப பாசம் ரொம்ப ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே அண்ட் ஆல்வேஸ் ரொம்ப யூனோ காம்ப்ளிமெண்ட் பண்றது எல்லாருமே யூனோ அது அது ஃபோர் ஆஃப் அஸ் ஹேட் தட் ஃபார் ஈச் அதர் ஸோ யா புரியுது புரியுது. உங்களோட சேர்ந்து இந்த அவார்டை வந்து மானசி பாரிக் ஷேர் பண்றாங்க. நீங்க பேசியிருக்கீங்களா அவங்க கூட, உங்க பெர்ஃபார்மன்ஸ் பாத்திருக்கீங்களா பை எனி சான்ஸ்? Yeah, it's not a sharing as such when they feel that two people equally deserve it. It's not, I'm not sharing it. It is still my own. Right. We are not sharing that award in any way. Nothing is getting shared there. But yeah, now I've not spoken to her. Probably function day now. Okay, okay. And I just wondered, probably what kind of chakra did you have the time to probably like talk to her, or she spoke to you or something? No, I think I've been busy. Yeah, I think, but yeah, I think I'm sure everyone is still, you know, dealing with the barrage of messages and calls. And yeah, we are from such different industries. So, yeah. Okay. If award kadachiruchu, I mean, பிசிக்கலி இல்ல, பட் யூ ஆர் அன் அவார்ட் வின்னர்ன்றப்போ, இந்த ஒரு அவார்ட் உங்க கரியர்ல என்ன ரோல் பிளே பண்ணணும்னு நினைக்கிறீங்க? லைக் யூ வில் ஹாவ் அ டிரைவ் டு பிக் பர்டிகுலர் கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸ், இல்ல இந்த மாதிரி ரோல்ஸ் தான் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கு? No, it should never be like that because if ஒரு recognition வந்திருக்குனா நம்ம இதுவரை பண்ணது ஏதோ கரெக்டா பண்ணியிருக்கோம் அதனால தான் ரெக்கக்னிஷன் வருது ஸோ அதனால நம்ம ஒன்றும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை அது வந்து ரொம்ப செரிபிரல் அது வந்து இன்டெலெக்சுவல் ஆகிடும் இப்போ நான் சேஞ்ச் பண்ணி நான் வேற டைப்ல நான் பண்ண போறேன் அதெல்லாம் அவ்வளோ எல்லாம் நம்மளை சீரியஸாக எடுக்கக்கூடாது நம்ம ஹாப்பியா இருக்கணும் தட்ஸ் மை ஃபிலாசபி ஐவ் ஆல்வேஸ் டன் நான் ஆல்வேஸ் நான் சூஸ் பண்ண விஷயம் என்னன்னா ஒரு ஒரு இதுதான் நான் வந்து அது பண்ணும்போது வில் ஐ பி ஹாப்பி நான் சந்தோஷமா பண்ணுவேனா வில் ஐ என்ஜாய் இட் நான் ஃபிலிம் பண்ண போற இந்த டீம் அவங்க எல்லாம் நல்லவங்களா யூனோ நம்ம வந்து ஒரு ஹாப்பியா இருப்போமா அந்த ஷூட் ஹாப்பியா இருக்குமா ஆக்சுவலி பார்த்தா தட் இஸ் மை ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா யூனோ ஆஃப்டர் த ஃபிலிம் த ஸ்கிரிப்ட் அண்ட் ஆல் ஸோ இப்போவும் அதுதான் இருக்கும் All right, very fair. Another question I have, like, from my perspective, you are one actor always been accessible and approachable. எங்களுக்கு நித்யா கிட்ட நாங்க மெசேஜ் போட்டா ஷி வில் ரெஸ்பாண்டுங்கிற அந்த ஒரு அளவுக்கு எங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு. பட் ஆஃபன் டைம்ஸ் வந்து அந்த அப்ரோச்சபிலிட்டின்ற ஒரு ஃபேக்டர் வந்து நிறைய பேருக்கு நெகட்டிவாகவும் இருக்கு. இவங்க அப்ரோச்சபிளா இருக்கிறதுனாலே இவங்க ஒரு ஸ்டார் வேல்யூ இல்லைன்ற மாதிரி பேசுவாங்க. தட்ஸ் நாட் ட்ரூ, பட் பேசுவாங்க. So, do you think that's going to be a disadvantage for you? இப்போ ஒரு பெடஸ்டல்ல தூக்கி வைக்கிறதுனால நான் கேட்கிறேன். What will be like because I'm approachable? Being approachable. No, I don't think so because I think initially you know ad appadi amanjirukku that initially ella start agumbodhu I was very unapproachable na vandu phone e edukka maten I won't talk you know I used to be like that I started becoming little more approachable later and everything but by now எனக்கு ஐ டோன்ட் நோ எனக்கு சம்ஹவ் வர்ற கால்ஸ் இல்ல த வே பீப்புள் அப்ரோச் மீ ஹாஸ் ஆல்வேஸ் பின் வித் லாட் ஆஃப் லவ் ஸோ நான் வந்து அந்த அப்ரோச்சபிள் ஆனது வந்து எனக்கு நல்லது தான் செஞ்சிருக்கு அதுலேருந்து குணம்தான் வந்திருக்கு அண்ட் ஐ கெட் லாட் ஆஃப் லவ் அண்ட் ஐ ரிப்ளை அண்ட் ஐ யூனோ தே ஆல்வேஸ் டெல் மீ தட் ஐ லவ் யோர் ஒர்க் அண்ட் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க ஸோ அதில் I've never faced any negative from anybody. So Luckily. You'll continue to be this approachable. All right. நம்ம நிறைய எக்ஸ்டர்னல் ரியாக்ஷன்ஸ் பத்தி நான் கேட்டேன், நியூ ஷேட் யார் என்னென்ன சொல்லியிருந்தாங்க சில பேர் அப்படின்னு. உங்க அம்மா அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணாங்க இந்த வேர்டுக்கு? ஏன்னா ஐ அம் கெஸிங் அவங்க ஆஸ் க்ளூலெஸ் அஸ் யூ ஆர் இருந்திருப்பாங்க. தே வுட் Yeah, நோ they தட் were also, yeah, we are all like that. So, அவங்க வந்து ஐ திங்க் எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட் வீட்டுல அவங்க போயிருந்தாங்க ஃபார் வரலட்சுமி பூஜைக்கு ஏதோ ஸோ அம்மா சொன்னாங்க அவங்க வந்து பூஜை அவங்கள ஆர்த்தி எடுக்க சொன்னாங்க ஸோ நான் வந்து ஆர்த்தி எடுத்ததுக்கு அப்புறம் நான் அதை வச்சு வந்து உட்கார்ந்தா ஃபோன் அடிக்குது இது என்னதுன்னு சொல்லி நான் சைலண்ட்ல போட்டேன் பார்த்தா இது அடிச்சுட்டே இருக்கு என்ன ஆகுது என்னன்னு எனக்கு தெரியல அதுக்கப்புறம்
director and very family friend of ours, VK Prakash, na, VKP. I've done a few films with him in Malayalam. So, avanga vandu call pannanga, appa amma eduthanga. எடுத்தா என்ன ஏன் பிக்கப் பண்ணலன்னா, என்ன இந்த மாதிரி கால் வந்துட்டே இருக்கு, என்ன என்ன ஆகுதுன்னா, உங்க மகளுக்கு இப்படி வந்திருக்கு தெரியுமான்னு சொன்னா, எனக்கு தெரியாதே. So he was, they were like clueless, even I was clueless, and yeah, actually, yeah, I spoke to them only the next day because I was, as I said, I was working full day, I didn't sleep, so காலைல எழுந்திருச்சுதான் I spoke to them. ஓகே, அதே மாதிரி எனக்கு லைக் ஐ டோன்ட் நோ இஃப் யூ ஆர் நீங்க எப்படி ஒரு பர்சனா லைக் யூ மேக் பிளான்ஸ் ஃபார் யுவர் கரியர், இந்த இத்தனை படம் முடிக்கிறப்போ ஐ ஷுட் பி திஸ் ஆர் இத்தனை வருஷம் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ்ல ஐ ஷுட் பி திஸ்ங்கிற மாதிரி பிளான்ஸ் இருக்கா எனக்கு தெரியல. அது ஒன் பர்சன் ஒர்க்ஸ் வித் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ். ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், நீங்க அந்த மாதிரி ஒரு பர்சனா? செகண்ட் க்வெஸ்சன், அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மைல் ஸ்டோன், இது ஒரு மைல் ஸ்டோன் அச்சீவ்மெண்டா அஸ் பர் யுவர் பிளான் இஃப் யூ ஹேட் அ பிளான்? அந்த மாதிரி பர்சனே இல்லைன்னா நான் வந்து எதுவுமே நான் பிளான் பண்ணல. அது நம்ம பிளான் பண்ணா நடக்கிறத விட நம்ம அத கடவுள்கிட்ட அது விட அது வந்து இன்னும் நல்லா அது இருக்கும். தட் இஸ் வாட் வி ஷுட் ஆல் ரியலைஸ். வி வில் சிட் அண்ட் பிளான் அண்ட் திங்க் தட் வி ஆர் சோ ஸ்மார்ட். நம்ம வந்து அவ்வளோ இது ஒன்றும் இல்லை தட் வி கேன் பிளான் அண்ட் அது அதே மாதிரி நடந்துடும்னு ஒன்றும். ஸோ ஐ மீன் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு நீட் இருக்குல்ல, நான் வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும். ஐ ஜஸ்ட் வென்ட் வித் த ஃப்ளோ. எல்லாரும் ஓகே நல்லா நடிக்கிறான்னு சொன்னாங்க, ஓகே ஸோ ஐ ஜஸ்ட் ஆக்டட், தட்ஸ் ஆல். பட் நோ, ஐ நெவர் பிளான், எனக்கு அது பிடிக்காது. இட் ஃபீல்ஸ் டூ மச் ஒர்க், டூ மச் லைக் டு சிட் அண்ட் பிளான். ஓ மை காட், எனக்கு போய் ஷூட் பினிஷ் பண்ணிட்டு வீட்டுல வந்தா லைக் எல்லாரும் போங்கன்னு சொல்லி ஜஸ்ட் லைக் ஷவர், ஈட் அண்ட் ஸ்லீப் நைஸ்லி, யூனோ, நத்திங் எல்ஸ். ஐ டோன்ட் வாண்ட் டு திங்க் எனி திங். நான் இது வரைக்கும் ஷோபனா தான் ரிலேட்டபிள் நினைச்சேன். நித்யா மேனன் இஸ் ஆல்சோ வெரி ரிலேட்டபிள் டு மீ. ஐம் ஆல்சோ லைக் திஸ் ஒன்லி. லாஸ்ட்லி ஜஸ்ட் அ க்வெஸ்சன் அபௌட் யுவர் அப்கமிங் ஃபிலிம். சோ காலிக நேரம் இல்லை இருக்கு, டியர் எக்ஸஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எங்க படிச்சு தட் யூர் டூயிங் அனதர் ஃபிலிம் வித் விஜய் சேதுபதி. எனிதிங் எல்ஸ் ஆர் இஃப் யூ குட் ஆட் எ லிட்டில் அபௌட் தீஸ் ஃபிலிம்ஸ்? எஸ், காதலிக்க நேரமில்லை இஸ் ஆன் த அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு. ஐ ஃபினிஷ் மை டப்பிங், அதெல்லாம் முடிச்சது. ஆனா யா, ஸோ ஐ திங்க் இன் அ ஃபியூ மந்த்ஸ் இட் ஷுட் பி ரெடி ஃபார் ரிலீஸ். ரமான் சார் ஓட மியூசிக் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ வி ஆர் ஆல் எக்ஸைட்டட் அபவுட் தட். அண்ட் யா, டியர் எக்ஸஸ் ஹஸ் நாட் யட் ஸ்டார்டட், வி வில் பி கோயிங் இன் டு ஷூட். அண்ட் யா, சேதுபதி சரோட நான் வந்து ஒரு மலையாளம் படத்துல ரொம்ப சின்ன காம்பினேஷன் தான் இருந்தது, ஒரு 1 or 2 days. ஆனா அப்ப வந்து நம்ம பேசியிருந்தோம், நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு ஃபிலிம் பண்ணணும் நித்யான்னு சொன்னாங்க 100%, பிகாஸ் வி காட் அலாங் சோ வெல். வி ஹேட் த சேம் கைண்ட் ஆஃப் வேவ் லென்த், லைக் ரெண்டு பேரும் வந்து வி ஜஸ்ட் வாண்ட் டு பி ஹாப்பி, வி வாண்ட் டு பி பீஸ்ஃபுல். பெருசா அப்படி இது வேணும் அது வேணும் அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ இவர் வெரி காம். ஸோ இது நம்ம டெஃபினட்டாக ஒன்று பண்ணணும், இந்த ஸ்கிரிப்ட் விட நல்ல ஸ்கிரிப்ட் நம்மளுக்கு கிடைச்சிருக்க யூனோ, வி வுடன்ட் ஹவ் காட் இட் ஃபார் ஷுவர். ஐ திங்க் திஸ் ஐ ஆம் ஸோ எக்ஸைட்டட் அபவுட் தி ஸ்கிரிப்ட். ஒரு ரொம்ப யூனிக்கான ஸ்கிரிப்ட், யூனிக்கான ஒரு ஜானர். நான் வந்து யூஸ்வலா நம்ம ஜானர்ஸ் ஒரு ஒன்று பார்ப்போம், இது வந்து ஒரு நடுவில் இருக்க ஒரு வெரி யூனிக் ஜானர். ஸோ I like that. I like breaking those genres, and yeah, so it's a, is it too early to say yaar director na? I think I'll allow them to do the reveal if the producers want to do. Fair it. Enough, very fair enough, understandable. And I'm also planning, we are in talks planning another film as well, but they are still not signed it, but yeah, all very nice, happy, exciting projects. I'm very excited. Looking forward to all of these projects too. Seeing you on the big screen again after Shobhana. Thank you very much in the conversation. It was very sweet of you to, you know, take out some time in this very, very sleepless and busy schedule. Yeah. And I'm going to close this iPad right now and go straight and sleep. Finally, the much deserved sleep. Yes. In Tanikra. Thunga vidunga paha. Award winner.
வெரி வெரி அண்டர்ஸ்டாண்டபிள். பட் ஐ ஹோப் இந்த அவார்ட் வந்து இட் ஷுட் பி ஜஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஃபார் யூ. இன்னும் நிறைய நிறைய அவார்ட்ஸ் நீங்க வாங்கணும், அதை நாங்க பார்க்கணும். அப்பயும் ஐ டாக் டு யூ ஃபார் ஷோர். Thank you. பட் தேங்க்யூ ஃபார் திஸ் கான்வர்சேஷன். இட் இஸ் ஆல்வேஸ் அ பிளஷர் டாக்கிங் டு யூ. தேங்க்யூ. It was a pleasure talking to you too. You have such a pretty face and such a nice smile. Thank you so much. That's so sweet of you. You've made my day today. Okay, thank you. thank But I'm you. so happy you won. Najma na solra, is not saying, I'm not saying as a journalist, I'm saying as a human. I'm really really happy you won. Thank you. Thank you.